வெயில் காலங்கள்ல சிலருக்கு வெயிலில் அதிகம் அலைவதால கழுத்து பாகம் கருத்து போய்விடும். அப்படி இருக்கிறவங்க கோதுமை, பாசிப்பயிறு, ஓட்ஸ் ஆகிய மூன்றின் மாவையும் பால்ல கலந்துக்கணும். இதை நீங்க கழுத்துல தேய்த்து சிறிது நேரம் கழித்து கழுவி வந்தீங்கன்னா உங்க கழுத்துல உள்ள கருமை மறைந்துவிடும். முட்டைக்கோசுடைய வெளிப்புற இலைகளை நறுக்கி மிக்சியில இட்டு அதனுடைய சாற்றை எடுத்துக்கோங்க. அதோட 1 டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட், 1 ஸ்பூன் தேன் கலந்து கழுத்துல தடவி வந்தீங்கன்னா சூரிய ஒளியினால் பாதிக்கப்பட்ட கருமை நிறம் 1-2 நாட்கள்லேயே மறைந்து போய்விடும். மேலும் 1 டீஸ்பூன் வெங்காயச்சாறு, சிறிது ரோஸ் வாட்டர், 2 சொட்டு ஆலிவ் எண்ணெய், 1 ஸ்பூன் பயத்த மாவு, இந்த 4ஐயும் கலந்து கழுத்துல பூசி 10 நிமிடங்கள் கழித்து நீங்க கழுவினீங்கன்னா நாளடைவில் கழுத்துல இருக்கக்கூடிய கருமை முழுமையாக நீங்கிவிடும். மேலும் இளநீரில் சிறிது சந்தனம் சேர்த்து கழுத்தில் தடவி வந்தால் வேர்க்குருக்கள் எல்லாம் நீங்கும். நல்ல இதமாகவும் இருக்கும். பெரிய திக்கான செயின் அணிவதாலும் ஃபேன்சி நகைகள் அணிவதாலும் சிலருக்கு கழுத்தின் பின்பகுதி அதிகமாக கருத்து போயிருக்கும். அவர்கள் பால்ல 1 டீஸ்பூன் தேன், 2 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து கருமை உள்ள பகுதியில தடவி 10 நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீர்ல கழுவணும். சில வாரங்கள்லேயே அந்த கருமை நீங்கி இயல்பான நிறம் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. எங்களுடைய ஸ்மார்ட் டாக் சேனலுடைய வீடியோக்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றதோட கமெண்ட் பண்ணவும் செய்யுங்க.